Hare Krishna. A warm welcome for today's session. Hare Krishna Mataji, நான் பேசுறது கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கேக்குதுங்க மாதாஜி. ஸ்கிரீன் தெரியுதுங்களா மாதாஜி? தெரியுதுங்க மாதாஜி. ஓகே, தேங்க்யூ. ஸோ நம்ம இன்னைக்கு அத்தியாயத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி பகவான் கிருஷ்ணர் ஆச்சாரியர்கிட்டையும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஸோ எல்லாரும் மங்களாச்சரண் எல்லாரும் மியூட்லயே பண்ணலாம். ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகஞ்சலாகயா சக்ஷருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुरपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पदान् सगगण ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दे वनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय गो ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्णप्रेम प्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनधारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष्य शून्यवादे पाशातेशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत्. शृण्वतां स्वकथः कृष्ण पुण्यश्रवण कीर्तनः अर्हन्तस्तोहै अभद्राणि वितनोति सुकृत्सतां नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवयं भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकम्. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா அனைவருக்கும். ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு பார்த்தீங்கன்னா 17வது அத்தியாயம் ஸ்ரத்தா திரய விபாக யோகா, விசுவாசத்தின் பிரிவுகள். ஓகேங்களா? ஸோ டிவிஷன்ஸ் ஆஃப் ஃபெய்த்ன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸ்ரத்த திரயா விபாக யோகா. நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தனுடைய அருளாசியோட இந்த அத்தியாயத்துக்கு போகலாம். ஸோ நம்ம எல்லாரும் இதை புரிஞ்சுக்க வேண்டி 3 முறை மகாமந்திரத்தோட இந்த அத்தியாயம் ஸ்டார்ட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே
Hare ஹரே Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த அத்தியாயத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 28 ஸ்லோகங்கள் இருக்கு. அதை 3ஆ பிரிச்சிருக்காங்க. முதல் 2 ஸ்லோகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குணங்களின் அடிப்படையான வகைப்பாடுகள் பற்றி சொல்ல போகிறாங்க. 2வது பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா 3லேருந்து 22 ஸ்லோகம் வரையும் வாழ்வு முறையின் அம்சங்கள் பற்றி பார்க்க போகிறோம். அதனுடைய சப்ஹெட்டிங்ஸ் உபப்பிரிவுகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உணவு, தானம், அவங்களுடைய நம்பிக்கை வழிபாடு, யாகங்கள், பேச்சு, மனக்கட்டுப்பாடு, நடத்தை. இது மாரி ஆ 7 தலைப்புல அந்த 3 குணங்களுக்குள்ள இருக்கக்கூடிய மனிதர்கள் என்னென்ன செயல்கள்ல ஈடுபட்டிருக்காங்க, என்னென்ன செயல்கள செய்றாங்க, அதன் விளைவுகள் எல்லாம் நம்ம பார்க்க போறோம். கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா முடிவு. அது வந்து 23லேருந்து 28 ஸ்லோகத்துல சொல்றார். ஓம் தத் சத் என்பதன் முக்கியத்துவம், நான் செய்வதை எல்லாம் நான் ஏன் செய்கின்றேன் என்னும் உணர்வு. இந்த 2 உபப்பிரிவுக்குள்ள நம்ம பார்க்க போறோம். ஸோ இங்க வந்து மொத்தம் 3 பிரிவுகளுக்குள்ள இந்த அத்தியாயத்துக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் வந்து கொள்கை. ஓகேங்களா? தத்துவம் என்னன்றத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. யாராவது இந்த ஸ்லோகம் படிங்க. हरे कृष्ण माताजी। अर्जुना उवास ये सात्र विधिम् उज्जुच्य यजन्ते शत्रदा यान्विताः तेषां निष्ठादु का कृष्ण सद्वम् आगो रजस्तमः. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் வினாவினான், கிருஷ்ணரே, சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் தங்களது கற்பனைக்கு ஏற்ப வழிபடுபவர்களின் நிலை என்ன? அவர்கள் இருப்பது சத்வகுணத்திலா, ரஜோகுணத்திலா, தமோகுணத்திலா? இப்போ அர்ஜுனனுடைய கேள்வி என்னன்னா, இப்போ வந்து சாஸ்திரங்கள்ல வந்து இப்போ நம்ம எல்லாம் பண்றது என்ன பக்தின்னு பாத்தீங்கன்னா வைதி சாதனா பக்தி. பிரஜவாசிகள் வந்து என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ராகானுக பக்தி பண்றாங்க. அதாவது இயற்கையா கடவுளுக்கு வந்து அவங்களுக்கு வந்து தானா அன்பு இருக்கு. ஓகே, நம்ம எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம், வேதங்களை என்ன சொல்லியிருக்காங்களோ அந்த விதிமுறைகளை வந்து நம்ம பின்பற்றி கடவுள் மேல அன்பு செலுத்துறோம். இது வந்து வைதி சாதனா பக்தி. ஓகே. ஸோ சில பேர் வந்து வேதங்களை வந்து சொல்றதை கவனிக்காமலோ வேத விதிகளை பின்பற்றாமலும் அவங்களா மனசுக்கு கற்பனையில ஒண்ணு வர்றதை வந்து வச்சு வழிபடுறாங்க இல்லையா, அவங்களோட நிலைமை என்னன்னு சொல்லிட்டு அர்ஜுனன் வந்து இங்க கேள்வி கேட்கிறார். ஓகேவா? ஸோ அப்படி இருக்கிறவங்களோட கதி என்ன அப்படின்னு கேட்கிறார். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க மத்தது. श्री भगवान् उवाच त्रिविधा भवति शत्रता तेहिनां सा स्वभावजा सात्विकी राजसी सैव தாமசி சேதிதாம் ஸ்ருணு. மூணும் படிச்சிடுங்க. சத்வானுரூபா சர்வஸ்ய ஸ்ரத்தா பவதி பாரத ஸ்ரத்தா மயோ அயம் புருஷோ யோ யச்ரத ச ஏவச. ஹரே கிருஷ்ணா. ஸோ 2வது ஸ்லோகத்துல வந்து அர்ஜுனனுக்கு வந்து கேட்ட பதிலுக்கு வந்து கிருஷ்ணர் பதில் சொல்றார். புருஷோத்தமான முழுமுதற் கடவுள் கூறினால் உடற்பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப அவனது நம்பிக்கை சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்று 3 வகையாக பிரிக்கப்படலாம். இனி அவற்றை பற்றி கேட்பாயாக. ஸோ நம்ம ஏற்கனவே இந்த இயற்கை என்ன 3 குணங்கள் இருக்கு, 3 குணங்களுடைய சுபாவங்கள்லாம் ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்லையா? கேள்வி என்ன அர்ஜுனன், இந்த எந்த அவங்க வந்து நிஜமாவே அவங்களால உயர்ந்த குணத்துல இருந்து வேதங்களை புரிஞ்சிக்க முடியுமா? ஏன் அதை இருக்கிறத விட்டுட்டு வேற எதையோ ஃபாலோ பண்றாங்க? ஏன் வேதங்கள்ல சொல்லி இருக்குது அவங்களால ஃபாலோ பண்ண முடியல? ஓகேவா? வேதங்கள்ல சொல்லி இருக்குது முழுமுதற் கடவுளை கிருஷ்ணரை தான் வழிபடணும்னு. அப்படி இருக்கும்போது கிளியர் கட்டா அவங்க ஏன் இதர தேவர்களையோ மனிதர்களையோ பூத பிசாசுகளையோ வந்து வழிபடுறாங்க? அதனால அவங்க வந்து வெற்றி அடைகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கேள்வி இல்லையா? அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சில பேர் வந்து பாத்தீங்கன்னா விதி விதானங்கள் தெரியும், பட் அவங்களுடைய சோம்பேறித்தனத்தால அவங்க என்ன பண்ணுவாங்க, பின்பற்ற மாட்டாங்க. அப்புறம் அவங்களுக்கு ஒரு குணாதிசை இல்லையா, முன்ஜென்ம கர்ம வாசனைகள் இருக்கு இல்லையா, அதுக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அதுவும் பிளஸ் அவங்களுடைய சோம்பேறித்தனத்தாலும் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க,
வேதங்களை வந்து புறக்கணிப்பாங்க. அதாவது நம்ம இடத்துல பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் வேதம் ஒண்ணு சொல்லியிருக்கோம். பட் அவனால ஃபாலோ பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுவான், கொஞ்சம் மாற்றுதலை எடுத்துட்டு வருவான். அது நாள் போக்குல இதுதான் கரெக்ட்ன்னு சொல்லிடுவான். ஏன்னா அவனுக்கு சாதகமா இருக்கு இல்லையா? அவனுடைய சாதகத்துக்கு தான் அவன் வந்து பார்த்துட்டு அந்த ரூல்ஸையே வந்து திருப்பி விட்டுடுவாங்க. ஓகே. ஸோ எந்த ஒரு மனுஷன் இந்த பௌதீக சம்மதத்தோடு வரும்போது அவனுடைய குணாதிசைகள் வந்து மாறுது. ஓகே. எப்படி 3 குணங்களால ஆனப்பட்டதுதான் இந்த உலகம் இல்லையா? ரஜோ, தமோ அண்ட் சத்வகுணம். அதுக்கேத்த மாரி அவனுடைய இயற்கை மாறுது. பட் அதே சமயத்துல அவன் வந்து ம் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவோட தொடர்புலயோ, அவருடைய சங்கத்திலயும், அவருடைய வழிகாட்டுதல் கீழ இருந்தா அவனால கண்டிப்பா என்ன பண்ண முடியும்? வித் விதிவிதானங்கள வந்து பின்பற்ற முடியும். அப்ப கொஞ்சம் கொஞ்சமா அவன் அஞ்ஞானத்திலிருந்து சத்துவகுணத்துக்கு வரான். ஓகே. அ இப்படி வந்து என்ன ஆகுது? அவனுக்கு முரட்டுத்தனமான இருந்த நம்பிக்கை வந்து உயர்த்தப்படுகிறது. முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அவருக்கு தான் வந்து நம்ம தொண்டு செய்யணுன்ற ஞானம் அவனுக்கு வருதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. 3வது ஸ்லோகத்தோட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பரதரின் மைந்தனே, பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கைகளை விருத்தி செய்கிறான். ஸோ அவன் எத நினைக்கிறானோ, அதுக்கு நம்பிக்கை வச்சிருக்கானோ, எத நம்பிக்கை வச்சு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கானோ, அத மேல தான் வந்து முயற்சி பண்றான். ஓகேவா? அதுக்கு ஏத்த மாதிரி அவனுக்கு ஒரு குருட்டா ஒரு நம்பிக்கை வரும். ஓகேவா? ஸோ அதாவது நம்பிக்கை விருத்தி செய்கிறான். உயிர்வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உடையவனாக கூறப்படுகிறார். அதாவது இது எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில பேர் எல்லாம் வந்து ஏதோ எனக்கு வந்து டைம் சரியில்ல, எனக்கு வந்து இந்த வேலை நடக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வழிபாட்ட வந்து ஏற்படுத்திப்பாங்க. ஓகேங்களா? அது என்ன ஆகும்னு வச்சுக்கோங்களேன், காக்கா விழ உட்கார பனைமழை விழுந்த மாரி அவங்க என்ன பண்ணுவாங்க, சரி நான் இந்த கடவுள நம்பி கும்பிட்டேன், எனக்கு வேலை ஆச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க அதிலிருந்து என்ன பண்ணுவாங்க, இதுதான் என்னோட இஷ்ட தேவதை, குல தேவதைன்னு சொல்லிட்டு ஒரு புதுசா ஒண்ண வந்து வளர்த்துக்கிறாங்க. ஆக்சுவலா அவன் வாழ்க்கையில அது நடக்கணும்னு இருக்கு. அவன் புரியாம அந்த சமயத்துல அந்த தெய்வ வழிபாடோ, ஏதோ ஒரு வழிபாடு பண்ணும்போது அது நடந்துருது. அதனால அவன் என்ன பண்றான், இதனால தான் எனக்கு இந்த நன்மை கிடைச்சிச்சுன்னு சொல்லிட்டு, அந்த பொருள் மேல இப்ப நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? அதிர்ஷ்ட தேவதை, இஷ்ட தேவதை, நட்சத்திர தேவதைன்னு சொல்லிட்டு நெறைய விஷயங்கள, அது மாரி நம்பிக்கை அதன் மேல வச்சு அவன் முன்னேறுறான். ஆனா அவனுக்கு அசலா தெரியல. அது வந்து எதார்த்தமா வந்து அவன் வாழ்க்கையில நடக்கணும்னு இருக்கு. அ அதனால நடந்துச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? இந்த பிக்சர்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 3 விஷயங்கள சொல்லியிருக்குது. ஓகே. அதாவது ரஜோகுணத்துல இருக்கக்கூடியவன் வந்து பார்த்தீங்கன்னா, அவனுடைய கர்மங்கள வந்து பண்ணிட்டு இருப்பான். பட் எப்படி பண்ணிட்டு இருப்பான்? பலன் நோக்கு செயல்கள் மேல. அது மாரி ஒரு பற்றுதல் வச்சிருப்பான். காமம் இருக்கும் அவனுக்கு. நான் வந்து வெற்றி அடையணும், முன்னேறணும், செல்வ செழிப்போட, பெயர் புகழோட வாழணும்னு நினைப்பான். அப்போ வந்து அவன் எங்க போவான்? ஸோ அதுக்கு தேவையான தெய்வ வழிபாடுகளும் பண்ணுவான். ஏன்னா எல்லாத்துலயும் வெற்றி அடையணும் இல்லையா? அதனால அவன் சொர்க்கலோகத்துக்கு போவான். அப்படியாப்பட்டவன காமின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கு அடுத்தது வந்து அந்த எல்லோ கலர் இதுவ பாருங்க. சத்வகுணத்துல இருக்கவன் வந்து பார்த்தீங்கன்னா, ஞானத்த வந்து வளர்த்துக்கிறான். வேதங்கள படிக்கிறான். ஆ அதனால வந்து என்ன பண்றான்னா, ஞானம் வருது. வேதங்கள படிச்சதுனால. நான் முக்தி அடையணும்னு சொல்லிட்டு, பிரம்மன வந்து நோக்கி வழிபடுறான். அதனால பிரம்ம லோகத்துக்கு போறான் ஞானி. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது உயர்ந்த நிலையான சுத்த சத்வத்துல இருக்கக்கூடிய பக்தர்கள் வந்து, அவங்களுக்கு வந்து நல்லா தெளிவா தெரியும். கிருஷ்ண பிரேமை அடையணும். நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? 9 ஸ்டேஜஸ் ஆஃப் பக்தி. ஸ்ரத்தா, சாது சங்கா, பஜன கிரியா. ஃபைனல் ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா, கிருஷ்ண பிரேமை இல்லையா? எல்லாருடைய நோக்கமும் என்னவா இருக்கணும்? கிருஷ்ண பிரேமையை அடையணும். அது அப்படி யார் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்தர். ஓகேங்களா? அவங்க வந்து சுத்த சத்வகுணத்துல இருக்கிறாங்க. அவங்க கிட்ட வந்து கிருஷ்ணர் இருப்பாரு. அதனால வந்து கிருஷ்ணர எல்லாருக்கும் கொடுக்க முடியும். அதுக்கு பிறகு அவங்க வந்து நித்தியமான லோகமான கிருஷ்ண லோகத்துக்கு தான் போவாங்க. ஓகேவா? அவங்க மறுபடியும் திரும்பி வரமாட்டாங்க. இதுதான் வந்து கிருஷ்ண உணர்வோடு இருக்கிறதுனால ஒருத்தனுக்கு வந்து நன்மை. ஸோ அவனுடைய கேரண்டி இது. அவனுடைய வாழ்க்கை வந்து கண்டிப்பா முன்னேறும். இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுனால தன்னிலையில வந்து அவன் தன்னை உணர்வு ஆத்மாவா இருக்கிறான். ஓகேவா? கட்டுண்ட ஆத்மாவில இருந்து முக்தி அடையறான். ஓகேவா? இதுதான் வந்து சுத்த சத்துவகுணம். ஓகேங்களா? ஸோ இதுல தான் வந்து நம்ம எல்லாரும் போறதுக்கு கோலா வச்சுக்கணும்.
ஃபர்ஸ்ட் வந்து சத்வத்துக்கு போகணும், அதுக்கு அடுத்தது வந்து சுத்த சத்வத்த குணத்துக்கு போகணும்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குறிக்கோள் வச்சுக்கிட்டு நம்ம பக்தி பண்ணணும். ஓகே. ஸோ ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கு இந்த 3 பிரிவுல பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மேல நம்பிக்கை இருக்கு. அது மாரி அவங்க செய்றாங்க. இல்லையா? ஸோ ஆனா இதுல எல்லாத்தையும் பெஸ்ட் என்ன? கிருஷ்ணர் மேல நம்பிக்கை வச்சு, அவருக்கு பக்தி பண்றது தான் பெஸ்ட். ஓகேவா? கிருஷ்ணருக்கு என்ன பதில் சொல்றாரு? ஒருவர் வேதங்களை பின்பற்றவில்லை என்றால், அவர் சத்வ, ரஜோ மற்றும் தமோ குணத்திலான தனது இயற்கை உந்துதலைகளே பின்பற்றுவர். ஸோ என்ன சொல்றாங்க? நம்ம உந்துதல் எல்லாத்தையும் சைட்ல வச்சுட்டு, நம்ம என்ன பண்ணணும்? வேதங்கள்ல சொல்லியிருக்கிறது வந்து அ குருட்டாம் போக்குல ஃபாலோ பண்ணணும். அது தப்பே இல்ல. ஏன்னா வேதங்கள் எழுதினது யாரு? பகவான் கிருஷ்ணர். வேதங்களால அறியப்பட வேண்டியது என்ன? பகவான் கிருஷ்ணர். அதனால அங்க வந்து தவறே இருக்காது. பட் தன்னுடைய இயற்கையின் மேல அவன் செஞ்சான்னு வச்சுக்கோங்களேன், அவன் எங்கேயோ போய் சேருவான். அவனுடைய டார்கெட் கோல வந்து அவன் அடைய மாட்டான். நல்ல விஷயம் என்னவென்றால், ஒருவர் தனது நிலையை கீழ்குணங்களிலிருந்து சத்வகுணத்திற்கும் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை ஏற்று அவரின் அறிவுகளை பின்பற்றுவதன் மூலமாக மாற்றிக்கொள்ள முடியும். இது நம்ம வந்து கையில வந்து சங்கிலி போட்டிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எல்லாருடைய கைகள் வந்து சங்கிலி போட்டிருக்குது. அப்ப வந்து யார் வந்து நம்மள காப்பாத்த முடியும்? நான் வந்து உங்களையும் காப்பாத்த முடியாது. நீங்க வந்து என்னையும் காப்பாத்த முடியாது. ஏன்னா எல்லாருடைய கை வந்து கட்டப்பட்டிருக்குது. யார் ஒருத்தன் வந்து சுதந்திரமா கையில வந்து சங்கிலி இல்லாம இருக்கானோ, அவன் தான் வந்து என்ன பண்ண முடியும்? நம்ம எல்லாரையும் காப்பாத்த முடியும். இதுக்கு எதுக்கு சொல்றாங்கன்னா, நம்ம எல்லாம் வந்து கட்டுண்ட ஆத்மாவா இருக்கோம். யார் சுதந்திரமா இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, முக்தி பெற்ற ஆத்மாக்களான தூய பக்தர்களான நம்மளுடைய ஆன்மீக குரு பிரபுபாதா, அவங்களால வந்து முடியும். ஓகேவா? அவங்க கிட்ட தான் நம்ம தஞ்சம் எடுத்துக்கணும். அவங்களுடைய அறிவுரை